வணக்கம். பொறியாளர் குமரேசன் கனியூர்லேருந்து இந்த வீடியோவை பதிவு பண்ணுறேங்க. தற்சமயம் நீங்கள் எனக்கு பின்னால் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து இன்டர்லாக்கிங் பிரிக்கில் சிமெண்ட் இன்டர்லாக்கிங் பிரிக்கில் பண்ணின ஒரு கட்டடத்தை தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ நம்ம இன்டர்லாக்கிங் பிரிக்கில் பண்ணலான்னு வீடியோ போட்டது பலவிதமான கண்ணோட்டங்களோட கூப்பிட்டுருந்தாங்க. மட் பிளாக் இருக்குது, அதே மாதிரி சிமெண்ட் பிளாக் இருக்குது. இது ரெண்டில் எதை பயன்படுத்தலான்னு எல்லாம் கேள்வி கேட்டாங்க. ரெண்டுமே நல்லது தான். ஒன்று இட்லி, இன்னொன்று தோசை மாதிரி. இதுதான் நல்லது கெட்டதுன்னு சொல்ல முடியாது. உங்கள் டேஸ்ட் எது பிடிச்சிருக்கோ அதை பண்ணலான்னு சொல்லியிருந்தேன். அதே போல் நிறையா பேர் வந்து இந்த இன்டர்லாக்கிங்கில் பண்ணனா மோசம், தப்பு அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சிலர் வதந்தி கலப்புறதா நம்மளுக்கு கூப்பிட்டுருந்த காலர்ஸு சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலி வந்து இன்டர்லாக்கிங் பிரிக்கில் முன்பின் வேலை செஞ்சவங்களுக்கு மாத்திரம்தான் இதை பற்றி கமாண்டு கொடுக்கக்கூடிய கெப்பாசிட்டி வரும். காரணம் என்னென்னு கேட்டால், இதில் இருக்கக்கூடிய நல்லது வந்து தெரியாமையே நிறையா பேர் தப்பாக சொல்கிறாங்க. அதே போல் ஒரு சில லேபர் கான்ட்ராக்டர்ஸ் வந்து தவறான வழிமுறையை கைடு பண்ணுறாங்க. அதாவது என்னென்னா, இந்த கல்லை வச்சு கட்டினோம்னா குயிக்காக பில்டிங் வேலை முடிஞ்சிடும், அதனால வந்து அவங்களுக்கு வேலையில்லா திண்டாட்டம் வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கோ அப்படின்னு ஒரு பயத்துலையும் கூட இது வந்து மோசம், இந்த கல் மோசம் அப்படின்னு இதை பண்ணவே கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு வதந்தியை கிளப்புறாங்க. அதே போல் மெட்டீரியல் சப்ளையர்ஸும் வந்து பார்த்திங்கன்னா சிமெண்ட்டு, ரெண்டாவது மணல், இதெல்லாமே கம்மியாக செலவாகுது. செங்கல் வந்து கம்மியாக இல்லவே இல்லை, செங்கலை யூஸ் பண்ணுறது இல்லை. அதனால் அந்த தொழில் செய்யக்கூடிய நபர்கள் அவங்களுக்கு ஏதாவது வேலை வாய்ப்பு குறைஞ்சிருமோங்கிற ஒரு பயத்தில் இந்த கல் வந்து மோசம், இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது, இது நிற்காது பில்டிங்கு அப்படிங்கிற மாதிரி சில வதந்திகளை கிளப்பிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வதந்திகளை நம்பிட்டு பதில் ஏமாறாதீங்க. உண்மையானுமே இந்த கல் வந்து அருமையான மெத்தடாலஜி, இந்த கல் வச்சு கட்டுறது. ஸோ நாங்கள் இதை வச்சு தான் இப்போது அப் டு ரூஃப் வரை நாங்கள் இப்போ கட்டடத்தை கட்டி முடிச்சிட்டோம். பட் இதோட ரிசல்ட்டு நல்லா இருக்குது. இது ஃபினிஷிங் ஆனது பிறகால இந்த பில்டிங்கை பார்த்தோம்னா நல்ல லுக்கு கிடைக்கும். ஸோ இன்னரில் வந்து இந்த வரியாக இருக்கிறதான் வந்து நம்ம டைரெக்டாக பட்டி பார்த்துக்கலாம், இல்லை ஜிப்சம் பிளாஸ்டர் பண்ணிக்கலாம். வெளிப்பக்கம் எக்ஸ்டர்னலுக்கு வந்து நீங்கள் பாயிண்டிங் மட்டும் பண்ணினா போதும், நோ பிளாஸ்டிங். இதுக்கு வந்து பிளாஸ்டிங் வந்து தேவையில்லை. ஸோ இதுதான் இதில் இருக்கக்கூடிய நுணுக்கம். அப்புறம் வந்து இந்த கட்டடத்தை கட்டுறதுனால ரொம்ப காஸ்ட் மிச்சமாகும் அப்படி இப்படின்னெல்லாம் ஒரு சில சேனல்ஸ் வீடியோ போடுறதா கூப்பிட்டு கேட்டாங்க. உண்மையிலேயே என்னென்னு கேட்டிங்கன்னா, செலவு வந்து குறையும், ரொம்ப பெருசாக குறையும் அப்படிங்கிறது கிடையாது. டைம் சேவிங் நடக்குது. இது வந்து உண்மை தான். டைம் சேவிங், குயிக்கான டயத்தில் கட்டிடலாம். ஆக்சுவலி நான் இது வந்து பேஸ்மெண்ட் வரையிலும் பார்த்தீங்கன்னா 2 வாரம் பேஸ்மெண்ட் வேலை முடிஞ்சிருச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது கீழேருந்து மொத்தத்தில் ஒரு 3 நாளில் லிண்டல் மட்டத்துக்கு எடுத்துகிட்டு வந்துட்டோம். லிண்டல் போடுறதுக்கு ஒரு 2 நாள் சென்டரிங் அடித்து காங்கிரீட்டு போடுறதுக்கு மொத்தம் 3 நாள் செலவு பண்ணோம். திருப்பி மேலே வந்து வால் ரைஸ் பண்ணுறதுக்கு ஒரு 2 நாள். அப்போ பார்த்தீங்கன்னா வித்தின் 2 வீக்ஸில் வந்து நான் இப்போ ரூஃப் மட்டம் வரையும் கொண்டு வந்துட்டேன். ஸோ மொத்தத்துலேயே வந்து 4 வாரத்தில் ரூஃப் மட்டம் கொண்டு வந்தாச்சு. இனி அடுத்து ரூஃப் போட்டுட்டு அடுத்து வந்து க்யூரிங் டைம் முடிஞ்சதுக்கு பின்னால் டீசெட்டரிங் பண்ணணும்னா இருக்கக்கூடிய டைம் தான். ஸோ வந்து ஃபாஸ்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் தான், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. குவான்டிட்டி ஆஃப் பிரிக்கை பொறுத்து தான் இதோட காஸ்ட்டை வந்து நம்ம சொல்ல முடியும். எல்லாருமே வந்து ஸ்கொயர் ஃபீட் ரேட்டுன்னு திருப்பி கேட்டுட்ருக்கீங்க. இந்த இன்டர்லாக்கிங் பிரிக்கில் கட்டினா எவ்வளோ காஸ்ட் ஆகும் அப்படின்ட்டு. ஸ்கொயர் ஃபீட் ரேட்டுங்கிற மெத்தடாலஜியே தப்புன்னு சொல்லி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவோட லிங்க்கையும் நான் கீழே கொடுத்துருக்குறேன். அதை கொஞ்சம் பார்த்துட்டு திருப்பி நீங்கள் அதை பற்றி கேளுங்க. ஏன்னா இதுக்கும் வந்து எஸ்டிமேட் போட்டால் தான் தெரியும். அடுத்து வந்து இந்த கல் காஸ்ட் என்னென்னலாம் கேட்குறீங்க. ஆக்சுவலி நான் வந்து இன்ஜினியர், நான் வந்து பில்டிங் A to Z பண்ணி தான் கொடுப்பேனே ஒழிய கல் சப்ளை பண்ணுற வேலை என்னோடது அல்ல. ஸோ கல்லோட காஸ்ட் எங்கிட்ட கேட்காதீங்க. அப்புறம் இந்த சைட்டில் ஒவ்வொரு கல்லோட சைஸ் என்னென்னு கேட்குறீங்க. ஒவ்வொரு மேனுஃபேக்சரருக்கு ஒவ்வொரு சைஸில் கல் கொடுத்துட்ருக்காங்க. ஹைட்டும் லென்த்லேயும் வேரியேஷன்ஸ் இருக்குது. ஸோ இது கான்ஸ்டன்ட் கிடையாது. அதனால் ரேட்டை கம்பேர் பண்ணுறங்கிற பேரில் நீங்கள் ரேட்டை கம்பேர் பண்ணிங்கன்னா அது எவ்வளோ ஏரியாவுக்கு கவர் ஆகுதுங்கிறத பொறுத்து தான் நம்மளுக்கு காஸ்ட் ஒர்க்கிங் பண்ண முடியுமே ஒழிய அதோட ரேட்டை வந்து பிளைண்டாக 60 ரூபாயா 40 ரூபாயா 30 ரூபாயான்னு கணக்கு போட்டு நோ யூஸு. இந்த இன்டர்லாக்கிங்கில் இருக்கக்கூடிய இன்னொரு ப்ளஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, வெறும் கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் கட்டுறீங்க அப்படின்னா நீங்கள் 6 இன்ச் பிளாக்கே எனஃப், நீங்கள் காங்கிரீட் ரூஃபே போட்டுக்கலாம். ஆனால் மேலே ஃபஸ்ட் ஃப்ளோர் நீங்கள் பண்ணணும், செகண்ட் ஃப்ளோர் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக 8 இன்ச் பிளாக்குக்கு தான் போய் ஆகணும். இது நான் சொல்கிறது வந்து லோட் பேரிங் ஸ்ட்ரக்சருக்கு. இன்கேஸ் நீங்கள் ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சருக்கு போகிறீங்கன்னா நீங்கள் வந்து எல்லா வாலுமே நீங்கள் 6 இன்ச் பிளாக்லேயே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். 8 இன்ச் வால் வேணும்னு அவசியம் கிடையாது. இப்போ நான் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கட்டடம் பார்த்தீங்கன்னா நான் முழுக்க வந்து
8 இன்ச் பிளாக்ல பண்ணிட்டு இருக்கேன். லோட் பேரிங் தான். ஆக்சுவலி வந்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா நான் பைல் ஃபவுண்டேஷன் போட்டு பிளிந்த் பீம் போட்டிருக்கேன். மேலே வந்து லோட் பேரிங்காக தான் பண்ணியிருக்கேன். ஸோ இது ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா செமி லோட் பேரிங் ஸ்ட்ரக்சரில் தான் இந்த கட்டடத்தை நான் கட்டியிருக்கேன். ஏன்னா இந்த இடத்துல மண்ணெல்லாம் ஷிஃப்டிங் பண்ண முடியாதுங்கிறதுனால, மண் நிறையா இருக்குங்கிறதுனால நான் பைல் ஃபவுண்டேஷனுக்கு போயிருக்கேன். ஸோ இது வந்து கிளைண்ட்டோட நம்பிக்கை தான். நம்ம மேலே நம்பிக்கை வச்சாங்கன்னா அந்த ரிஸ்க் எடுக்கலாம். அந்த டெக்னிக்கலாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஃபேக்டரையும் நம்ம யூஸ் பண்ண முடியும். பல இடங்களில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஐடியா கொடுக்கறதும் அட்வைஸ் கொடுக்கறதும் தான் வீட்டுக்காரங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. அது என்ன மண், அது அந்த மண்ணுக்கு இந்த ஃபவுண்டேஷன் போடலாமா கூடாதாங்கிறதெல்லாம் நிறைய கேள்விகள் இருக்குது. ஆனால் எங்கள்கிட்ட வரதுக்கு முன்னாலேயே நான் இப்படி தான் கட்டணும்னுலாம் சொல்கிறாங்க. இந்த பொருளில் வீடு கட்டணும், எனக்கு இந்த டேஸ்ட் வரணும், இந்த டிசைன் வரணும்னு உங்களோட ரிக்யர்மெண்ட் இருக்கலாம். ஆனால் கட்டுமானத்தை எப்படி கட்டணுங்கிறத வீட்டுக்காரங்களே சொல்கிறீங்க. அதுதான் ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா ஒரு சிலது பொருந்தாத பதில்கள் எல்லாம் கொடுக்குறாங்க. அதெல்லாம் கொஞ்சம் வருத்தமாகவே இருக்குது. ஏன்னா நல்லது நாங்கள் சொல்ல வந்தாலும் நீங்கள் கேட்குறதுக்கு நீங்கள் தயார் இல்லையே, அதை நினைக்கும் போது தான் வருத்தமாக இருக்குது. இந்த இன்டர்லாக்கிங் பிரிக்கை பொறுத்தளவுக்கு இன்னும் சொல்ல போனோம்னா, இப்போ ஒரு புது பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. அதாவது கல் மேனுஃபேக்சர் பண்ணுறவங்களே வந்து நான் கட்டி கொடுத்துறேன், நீங்கள் வந்து பேஸ்மெண்ட்டு மட்டும் நீ பண்ணிக்கோ, கூரை நீ போட்டுக்கோ, ஃபினிஷிங் நீங்கள் பண்ணிக்கோன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி பண்ணுறதும் ஒரு சில கம்யூனிகேஷன் கேப்பெல்லாம் நிறையா வருது. லெவல் கடத்துறதா இருக்கட்டும், இல்லை நீங்கள் லிண்டல் லெவல் கொண்டு வர்றது, ரூஃப் லெவல் கொண்டு வர்றது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக கொண்டு வர முடியாது. இன்டர்லாக்கிங் பிரிக்லேயே வேலை செய்யக்கூடிய ஒரு கான்ட்ராக்டராக நீங்கள் ஒருத்தரை வச்சுக்கிறது வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஏன்னு கேட்டால் கல் சப்ளை பண்ணுறதை வாங்கி நீங்களாக அந்த கான்ட்ராக்டர் பண்ணி கொடுக்குற மாதிரி இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். காரணம், அது கம்யூனிகேஷன் கேப்பெல்லாம் வராது. பட் இன்றைக்கி பெரும்பாலான இடங்கள் அது இல்லாமல் பேஸ்மெண்ட்டு மட்டும் நான் போட்டுட்டேங்கிறாங்க, திரும்ப கலவை வச்சு லெவல் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி மெத்தடாலஜியில் பண்ணுறது வந்து இன்டர்லாக்கிங் பிரிக்குக்கு வந்து ஒத்து வராது. இது தப்பாக போயிடும். ஸோ A to Z ஒரே நபர் பண்ணுற மாதிரி இருந்தால் எந்த பிரச்சனைகளும் வராது. அதில் இருக்கக்கூடிய டெக்னிக்கல் ஃபேக்டர்ஸு, ப்ரொவிஷன்ஸ் எல்லாமே பக்காவாக பண்ண முடியும். நிறையா பேர் வந்து பில்டிங் ஓனரே வந்து நானே பில்டிங் கட்டிக்கிறேன் அப்படின்னு எல்லாம் பண்ணுறாங்க. ஸோ இதுக்கு முன்பின் அனுபவம் இருந்தால் மாத்திரம்தான் இந்த வேலையை நம்ம செய்ய முடியும். அனுபவம் இல்லாமல் இந்த வேலையை செய்கிறது அவ்வளவு உத்தமமாக வரதில்லை. ஸோ இன்டர்லாக்கிங்கை பற்றி நான் ப்ரீஃபாக இதை சொல்லிட்டேன். ஒரு வேளை நீங்கள் வந்து இன்டர்லாக்கிங் பிரிக்கு வந்து மெஷினை வந்து எனக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அந்த மெஷின் மேனுஃபேக்சர் பற்றியான ஒரு வீடியோ நான் டிஸ்கிரிப்ஷனில் கீழே கொடுத்துருக்குறேன். அதை கொஞ்சம் பாருங்கள். ஆல்ரெடி நம்மளோட வீடியோக்களை எல்லா வீடியோக்களையும் பார்த்துட்டு அதுக்கு மேலே ஏதாவது டவுட்டாக இருந்துச்சுன்னா மட்டும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம், சந்திப்போம்.